ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். மீஷோ அண்டர் 199 ருபீஸ். நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, ஒரு 3 பாட்டில்ஸ் வாங்கியிருக்கேன். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 186 ருபீஸ். ஸோ இந்த 186 ருபீஸோட பாட்டில்ஸ் வந்து எப்படி இருக்கும், என்ன குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் பயந்துச்சு. பட் வந்ததுக்கப்புறம் ஓகே, இது நல்லாயிருக்கு. ஸோ இந்த சம்மருக்கு நமக்கு தேவையான தண்ணி நம்ம நிறைய குடிக்கணும். ஸோ வாட்டர் பாட்டிலில் கனெக்ட் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. பட் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. பட் நான் தான் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு அதோட கலர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.